வெல்கம் டு எம்லக்ஷ்மி மேக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸில் மேட்ரிசஸ்ன்ற சாப்டரில் டிட்டர்மின் த நேச்சர் ஆஃப் த ஃபாலோயிங் குவாட்ரிக் ஃபார்ம். ஒரு குவாட்ரிக் ஃபார்ம் கொடுத்துட்றாங்க, அதோட நேச்சர் கேட்குறாங்க. இதுதான் குவாட்ரிக் ஃபார்ம். ஃபர்ஸ்ட் இதோட நேச்சர் கேட்கும்போது இந்த டிட்டர்மினன்ட் ஃபார்முக்கு, அதாவது மேட்ரிசஸ் ஃபார்முக்கு மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம்? x1 ஸ்கொயர்டு, அதாவது லீடிங் டயகனலில் ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலமோடதில் அதோட கோஎஃபிஷியன்ட் 1 போடுறோம். x2 ஸ்கொயர் லீடிங் டயகனலில் செகண்ட் காலமில் 2ன்றதை போடுறோம். x3லாம் இல்லை, ஸோ மீதி எந்த டேர்மும் இல்லாததுனால மீதி 0 ஆக்கிடுறோம். அதுக்கப்புறம் இந்த சப் மேட்ரிசஸ்னால் இதில் உள்ள ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஆஃப் 1 cross 1, அதோட ஆன்சர் 1. டிட்டர்மினன்ட் ஆஃப் ஆர்டர் 2 1 0 0 2, அதோடைய ஆன்சர். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஆர்டர் 3னா மொத்தம் 3 cross 3 மேட்ரிசஸையும் போட்டால் 0. இதில் நமக்கு D1ம் D2ம் கிரேட்டர் தென் 0 வருது, D3 0 வருது. அதாவது எல்லாமே கிரேட்டர் கிடையாது, ஒன்னே ஒன்று ஈக்குவல் டு 0 வருது, மற்ற எல்லாம் பாசிட்டிவ் வருது. ஸோ குவாட்ரிக் ஃபார்ம் இஸ் பாசிட்டிவ் செமி டெஃபினட்.